ஆச்சாரம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு திரை விமர்சனத்தில் யோலா திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ஷாம் இயக்கியிருக்கிறாரு, மகேஷ் செல்வராஜ் தயாரிச்சிருக்கிறாங்க. தேவ், தேவிகா, படவா கோவி, ஆகாஷ் பிரேம்குமார், விஜே நிக்கி, சுபாஷினி கண்ணன், பிரவீன், யுவராஜ் கணேசன் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்கும் தேவிகாவை பெண் பார்க்க வருகின்றனர் விஜே நிக்கியின் குடும்பத்தினர். தேவிகாவை பார்த்த நிக்கியின் மூத்த சகோதரி இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது என்று சொல்லி தேவிகாவின் அப்பா படவா கோவிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றார். எவ்வளவோ மறுத்து கூறியும் தேவிகா தன் கணவர் தேவுடன் தேனிலவுக்கு வந்தபோதுதான் அவர்களை சந்தித்ததாக அடித்து கூறுகின்றார் நிக்கியின் சகோதரி. தானே இதுவரை கண்டிராத தன் கணவன் தேவ் எங்கே இருக்கிறார் என தேட ஆரம்பிக்கின்றார் தேவிகா. ஒரு வழியாக தேவ் யார் என்பதை கண்டுபிடித்து விஷயத்தை விளக்க அவரும் அதிர்ச்சியில் உரைகின்றார். தங்களுக்கே தெரியாமல் இப்படி ஒரு திருமணம் நடந்தது எப்படி என்று இருவரும் இணைந்து புலனாய்வை தொடங்குகின்றனர். இருவருக்கும் வழக்கறிஞர் ஒருவர் திருமணம் செய்து வைத்ததற்கான சாட்சியும் அதற்கான பதிவு சான்றிதழும் கூட இருப்பதாக அறிவிக்கின்றனர். உண்மையில் நடந்தது என்ன, இதற்கான பின்னணி என்ன என்பதுதான் இந்த படத்தின் மீத கதை. கதாநாயகனாக தேவ் புதுவரவு என்றாலும் நடிப்பிலும் நடனத்திலும் நன்றாகவே நடித்துள்ளார். கதாநாயகி தேவிகா அழகாலும் நடிப்பாலும் நம்மை கவர்கின்றார். கதாநாயகியின் அப்பாவாக படவா கோபி சிறப்பாக நடித்துள்ளார். ஆகாஷ் பிரேம்குமார், விஜே நிக்கி, சுபாஷினி கண்ணன், பிரவீன், யுவராஜ் கணேசன் என இதில் நடித்திருக்கும் அனைவரும் அவரவர் கதாபாத்திரம் உணர்ந்து சிறப்பாக நடித்துள்ளனர். சூரஜ் நல்லுசாமியின் ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய பலம். சாகி சானா சேவியரின் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் ரசிக்க வைக்கின்றது. காதல் கதையை சுவாரஸ்யமாக சொல்ல முயற்சித்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் படம் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். இயக்குனர் சாமுவேலுக்கு பாராட்டுக்கள். ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் ஆச்சாரம் டிவி சார்பாக வாழ்த்துக்கள்.